அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து ஒரு மேக்ஸி ட்ரெஸ் 2 செட் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. கஸ்டமர்னு யாரும் இல்லை, என் ரிலேட்டிவ்ஸ் தான் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அவங்க பொண்ணுக்காக ஆர்டர் பண்ணது. எப்போ ஆர்டர் பண்ணோம்னா 1 வீக்கு முன்னாடி, நேற்று தான் ரிசீவ் ஆச்சு பார்சல். 1 வீக் முன்னாடி ஆர்டர் பண்ணாங்க. எப்படி ஃபோட்டோவில் பார்த்தோமோ அப்படி தான் இருக்குது. நீங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் பார்த்துட்டு. இதோட ட்ரெஸ்ஸோட விலையும் அதிலே டாக் பண்ணியிருக்கேன், பாருங்கள். கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு சொல்லுங்கள். ட்ரெஸ் மேட்சிங் கரெக்டாக இருக்கா. நான் ஆர்டர் போட்ட ட்ரெஸ்ஸையும் ஓப்பன் பிக்கையும் அனுப்பியிருக்கேன். வீடியோ பிக்கு தான், அதையும் அனுப்பியிருக்கேன். பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து இந்த ரோஸ் கலர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. ஆமாம், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.